கைஸ் பக்கா பீச் வைப்ஸ். பட் யார்கிட்ட சொல்லுங்க? வெயிட் அங்க ஒரு தடை இருந்துச்சு இல்லையா ப்ரோ? அது வெறும் தண்ணியும் மரங்களும் தான். அதுதான் நினைக்கிறேன். அந்த மரங்களை பாருங்கள், அப்படியே ஜூராசிக் பார்க்கில் இருந்து வந்தது போல. நண்பர்களே, இந்த வரைபடத்தில் உள்ள சிவப்பு கோடு அது தடை செய்யப்பட்ட பகுதி என்று அர்த்தம். சரி, நாம இப்போதான் எல்லையை தாண்டிட்டோம். ஜிபிஎஸ்ல தெளிவா காட்டுது. நாம இப்பதான் ஆபத்தான பகுதிக்குள்ள நுழைஞ்சிருக்கோம். அங்கே ஏதோ அசைந்ததை நான் பார்த்தேன். ஓ கடவுளே, அது என்ன? அது ஒரு உண்மையான அம்பு. இந்த அம்ப பாரு. இது கையால செஞ்சது. இறகுகள்லாம் இருக்கு. அவங்க நம்மள பாத்துட்டு இருக்காங்களா? இப்போ ஏதோ சரியில்லை. எனக்கு குரல்கள் கேக்குது, மெதுவா பேசுற மாதிரி. நீ சும்மா கற்பனை பண்ற. மார்க் அவன் எங்க போனான்? Damn it. யாரும் அவன் போனதை பார்க்கவும் இல்ல, கேட்கவும் இல்ல. சிக்னல் இல்ல. எதுவும் இல்ல. நாம இங்க வந்திருக்கவே கூடாது. வெளியேறு. அவங்க நம்மள சுத்திட்டாங்க. அசையாதே, சத்தம் போடாதே. அங்க யாரோ இருக்காங்க. அங்கே உள்ள வா. க்ளோ!